ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். நீங்கள் நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு டவுன்ஹில் வீடியோ, ஹில்ஸில் ஒரு டவுன்ஹில் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸான ஒரு கேமரா எல்லாம் எடுத்ததாகும். இது வந்து சின்ன ஒரு மெத்தட் தான், வேறு ஒன்றும் பெரிய எக்யூப்மெண்ட்டோ ஒரு பெரிய கோப்ரோ கேமராவோ அதுக்குள்ள ஒரு ஜாஸ்டிக் அந்த மாதிரி எந்த இதுவுமே தேவையில்லை. ஒரு ஜஸ்ட் ஒரு ஆன்லைனில் வாங்கினா ஒரு ஆன்டி ஸ்லிப் மேட்டு தான். இது நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினோம், 200 தான் சார்ஜ் பண்ணாங்க. இது வந்து நல்ல கிரிப்பாகவும் இருக்குது, மொபைல் வச்சுக்கலாம். அதில் மொபைல் நம்பர் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க, அதுவும் அதில் ஒட்டிக்கலாம். ப்ளஸ் இதில் மொபைலை ஹோல்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச லொக்கேஷனில் உங்களுக்கு ட்ரைவ் பண்ணிக்கிட்டு ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனோட ஏரியாவில் ஒரு டவுனான ஏரியா. நான் வந்து மொபைலை ஹோல்ட் பண்ணிட்டு என்னோடய டிரைவிங்கை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு வீடியோ எடுத்தே வந்தேன். இதுதான் இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற எஃபர்ட் உங்களை வந்து சேரும். சேஃப் டிரைவிங் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.